ஓ சூப்பர். நல்லா. இது என்ன கீரைமா? முளைக்கீரை. பெரிய பெரிய லீஃபாக இருக்குது. கமர்ஷியலாக அப்படி இருக்காதுல்ல, ஜோராக இருக்குது. ஹோம் க்ரோன்கிறதுனால அப்படி இருக்குல்ல. திஸ் இஸ் டுடே சமையல். தியானப்பிரஸ்தா சமையல் என்னென்னப்பா நீங்கள் அழகாக சொல்லுங்க. ஓகே ஓகே ஓகே. ரசம், பருப்பு ரசம் சூப்பராக இருக்குது. டன் பை பார்வதி. Mrs Parvathi is the chief chef here, but she wants to have some privacy. Adnala I am unable to show her face, but let's thank her. Thank you Parvati, thank you so much. அடுத்து வெந்தயம், பச்சை மிளகாய், வரமிளகாய் தாளிப்பேன். ஓகே ஓகே. இதில் முளைக்கீரை, கடுகு, வெந்தயம், மிளகா வத்தல் அடியில் இருக்குல்ல. கடுகு, வெந்தயம், மிளகா வத்தல், பச்சை மிளகாய் 2 பீஸ். ஓகே. இதில் தான் தாளிச்சல. ஆமாம், இதுலேயே தாளிச்சுட்டேன். ஓகே. உரப்புக்கு இதானே அரைச்சதா? அரைச்சது ஓகே. இது சும்மா ஒரு வாசனைக்கு தான். ஓகே. பெருங்காயமும் போட்டு அரைச்சிருக்கேன்னா நம்ம நான் அங்கே பேசின்னு இருந்துட்டேன். தெரியுது. ஆமாம், அது தெரியுது. வேற எஸ். பச்சை மிளகாய் எல்லாம். பச்சை மிளகாய் இந்த கலராக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. ஆமாம். ஓ, இதில் பச்சை மிளகாவும் போட்டிருக்கேங்களா? 3 வாசனைக்காக போட்டிருக்கேன். ஓகே. இது ஓ, அது தெரியுது. ரைட் ரைட். இது எவ்வளோ பார்வதி? பச்சை மிளகாய் இது கீரை எவ்வளோ? இது ஒரு 2 கட்டு இருக்கும். ஓகே. அவ்வளோதான் இருந்தது. அந்த நம்ம அப்போ பருப்பு காமிச்சோமே, அந்த பருப்பு 1 கிலோ பருப்பு அதுலேருந்து எடுத்து பாதி கட்டு இருக்கு. ரசத்துக்கு விட்டாச்சு. மீதி ஓகே. இது கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தக்காளியும் அரைச்சி போட்டு வச்சிருக்கேன். புளி தண்ணியும் தக்காளியும் அரைச்சி வச்சிருக்கேன். தக்காளி அரைச்சி வச்சிருக்கேன். புளியை கரைச்சி வச்சிருக்கேன். எடுத்து போட்டுறாளே, அதனால பார்வதியை காமிக்க முடியாதால கேமரா இங்கேயே இருக்கு. நல்ல வெந்துட்டு நல்ல பெரிய பர்னராகவும் இருக்கு. ஆட் பண்ணு. புளி, தக்காளி ரெண்டும் அடிச்சு வச்சுக்கிட்டேன். ஒரு 1/4 கிலோ புளி ஊற வச்சு அரைச்சு கரைச்சிட்டு மேலே வந்து சாம்பார் எடுத்து வச்சுட்டேன். ஓகே. கெட்டியா இருக்காது, தனியா இருக்காது. ரசம் போட்டுட்டேன். ஓகே. அதுக்கு ஒரு ரசத்துக்கு ஒரு 20 தக்காளி போட்டுருக்கேன். ஓகே. இது வந்து ஒரு 7 தக்காளி. ஓகே. காரம், புளிப்பு எல்லாம் வந்து நம்ம சௌரியத்துக்கு வச்சுக்கிறது. இதுக்கு ஒரு 6 தக்காளி இருக்குமா? 7 தக்காளி. குட்டி தக்காளியா இருக்கு. அரைவேலையே இருக்கு. காரம் வேண்டாம் ஜாஸ்தி. ஆமா, எல்லாரும் சீனியர் சிட்டிசன்கிறதால இப்போ இந்த தேங்காய் அரைச்சதை இதில் போடுவோம். பருப்போட ஒரு கொதி. புளி, தக்காளி ரெண்டும் அடிச்சு வச்சுக்கிட்டேன். ஒரு 1/4 கிலோ புளி ஊற வச்சு அரைச்சு கரைச்சிட்டு மேலே வந்து சாம்பார் எடுத்து வச்சுட்டேன். ஓகே. கெட்டியா இருக்காது, தனியா இருக்காது. ரசம் போட்டுட்டேன். ஓகே. அதுக்கு ஒரு ரசத்துக்கு ஒரு 20 தக்காளி போட்டுருக்கேன். ஓகே. இது வந்து ஒரு 7 தக்காளி. ஓகே. காரம், புளிப்பு எல்லாம் வந்து நம்ம சௌரியத்துக்கு வச்சுக்கிறது. இதுக்கு ஒரு 6 தக்காளி இருக்குமா? 7 தக்காளி. குட்டி தக்காளியா இருக்கு. சொல்லுங்க. கடலைப்பருப்பு, கொத்தமல்லி வர 3 கைப்பிடி. ஓகே. கடலைப்பருப்பு 1 கைப்பிடி. வெந்தயம் 1/4 ஸ்பூன், 1 ஸ்பூனு. ஓகே. வரமிளகாய் ஒரு 20 காரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை
கருவேப்பிலை 2 போட்டுக்கணும். தேங்காய் பச்சையா வச்சு அரைக்கணும். ஓகே. கொஞ்சம் தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்து. இது மிக்ஸில அரைச்சதா கிரைண்டரா? மிக்ஸில தான். மிக்ஸி. கொஞ்சம் கொரகொரப்பா இருக்கணும். ஓகே. இந்த மாதிரி கொரகொரப்பா. ரைட். உப்பு போட்டுட்டே தேவையானது. சரஸ்வதிமா ரசம் டேஸ்ட் பண்ணுங்க. இது கொண்டு வசதி கை நீ வரவே இல்லை. விட்டுவா. அப்பாடா. ஃபேஸை நான் காமிக்கவே இல்லை. ஓகே, தேங்க்யூ. இந்த அரைச்சதோட சேர்ந்துட்டு கொதிக்கணும். நல்லா கொதி வரும். சேர்ந்து கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறம் பருப்பு கொதி ஒரு கொதி வந்து ஆஃப். ஓகே. ஒரு பிஞ்சு வேணா வெள்ளம் போட்டுக்கலாம். ஓகே. ஓ, கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் பிடிச்சிருக்கு. உப்பு போட்டுட்டே தேவையானது. இந்த அரைச்சதோட சேர்ந்துட்டு கொதிக்கணும். நல்லா கொதி வரும். சேர்ந்து கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறம் பருப்பு கொதி ஒரு கொதி வந்து ஆஃப். ஓகே. ஒரு பிஞ்சு வேணா வெள்ளம் போட்டுக்கலாம். ஓகே. கொஞ்சம் வெல்லம் காமிங்கோ. எவ்வளோ வெல்லம்? ஓகே. இன் கோஸ் தி வெல்லம். வெல்லம் டபக்கில் உள்ள போய் கரைஞ்சி. பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம், பாசிப்பருப்பு கொஞ்சம், பூசணிக்காய் எல்லாம் வச்சு ஒரு விசில் விட்டுட்டேன். ஆச்சா, பூசணிக்காய் சேர்த்து. ஓகே. கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, பூசணிக்காய், மஞ்சப்பொடி. ரொம்ப நல்லா இருக்கு. உப்பும் போட்டு. உப்பும் போட்டாச்சு. ஓகே. இனிமேல் இதை அரைச்சி விட்டா பூசணிக்காய் கூட்டுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம். ஓ, சரி சரி. அரைச்சிட்டு ஒரு கொதி வரணும். தேங்காய் இல்லாத வேணும்னு கேட்டால் ஓகே. சில பேர் தேங்காய் இல்லாத கேட்பேன். அப்போ பீட்ரூட் கறி எடுத்து வச்சு அது மாதிரி சாம்பார்லாம் வைக்க முடியாது. அதனால வைக்கிறது என்ன வைக்க முடியுமோ அதை எங்களால் முடிஞ்சது. கரெக்ட். இது இப்போ தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம். ஓகே. இதுல கருவேப்பிலையும் போட்டு அரைக்கலாம். நல்லா இருக்கும் வாசனை. ஓகே. கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் அரைச்சி நிறைய ரெசிபி உங்களோட இதை பார்க்கறது எனக்கு கம்மியாக தான் தெரியும். உங்களுக்கு இது ஜாஸ்தி எக்ஸ்பீரியன்ஸ். கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டோமா? சூடுல இறக்குற அடுப்பு அணைச்சிட்டு தான் போட்டோம். ஓஹோ, பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ட் டெக்னிக். இல்லைன்னா கரிஞ்சு. வரேம்மா, வரேன்.
சிலர் தேங்காய் போடாததுக்கு. எல்லாத்துக்கும் போட்டு ம். அப்புறம் பார்த்து நல்லா இருக்காது. பாவம் ரைட்டு. ஸோ இது தேங்காய் போடாத கூட்டு. கரெக்ட். ஓகே, கீரை சாம்பாருக்கு பருப்பு. நீங்கள் இப்போ காமிச்ச 1 கிலோ பருப்பு ரசத்துக்கு எடுத்துட்டு போக இது திக்கு பருப்பு. அடி வேண்டாம், அடிப்பருப்பு. ஜலமும் கொஞ்சம் பருப்புமா ரசம். ஓகே. தாளிப்பெல்லாம் போட்டோம். இது பீட்ரூட் அது பார்வதி. ஆமாங்க. பீட்ரூட் பீட்ரூட் எண்ணெய் ஊற்றி தாளிச்சு எப்போதும் எல்லா பொரியலும் பண்ணுவார் தான். தாளிச்சு தண்ணியை ஊற்றி போட்டு வதக்கி தண்ணி ஊற்றினா அதுலேயே வெந்துடும். ஓ, அதுலேயே வெந்துடுது. இப்போ தனியாக வேக வைக்கல. ஓஹோ, வேக வச்சா அதில் உள்ள இறைச்சி எல்லாம் போயிடுது. ஓகே. தேங்காய் இல்லாமல் எடுத்து வைக்கிறீங்களா? ஓகே. சம் பீப்புள் ஆர் கொலஸ்ட்ரால் கான்ஷியஸ். சுகர். இதில் உரப்புக்கு என்ன போட்டிருக்கு? வரமிளகா அப்படி போட்டு. ஓகே. இந்த கலருக்கு மிளகா போட்டா எந்த மிளகா போட்டாலும் தெரியாது. எல்லாரும் சாப்பிடும் போது கடிபடும் இல்லையா? ஆமாம். அப்ப எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டு வரமிளகா. ஓகே.